அடுத்தது தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் மலர்ந்து அனைத்தும் மலர்ந்திடு வான்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசைகொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதிரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தாய்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானமறிந்த தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழிவேன்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. நிரந்தரம்னா காலம் முழுமைக்கும், வைப்பு நிலைப்பகுதி, சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வான்மொழி வளமிக்க மொழி இசை புகழ், தொல்லைனா பழமை துன்பம். இதில் தமிழ்மொழி எக்காலத்துக்கும் நிலைபெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தையும் பரவச் செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரைக்கும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மேட்டு உலகம் முழுவதும் சிறப்படைகன்னு சொல்லியிருக்காங்க. பொருந்தாத பழையாள கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. தமிழ்மொழி வாழ்க. தமிழ்மொழி வாழ்க. என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் உள்ளவரை உள்ளடங்கிய பொருண்மையமைகளும் அறிந்து மேன்மேலும் வளர்கன்னு சொல்லியிருக்கு. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். இந்தியா, விஜயா முதலான இதழ்கள் நடத்தியவர் இவர். விடுதலை போருக்கு வித்திட்டவர். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு, உரைநடைகள், வசன கவிதைகள், சீட்டுக்கவிகளும் எழுதியவர். சிந்துக்கு தந்தையின் போற்றப்படுகிறார். செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மரமன், பாரதிதாசன் என்று புகழ்பெற்று கூறியிருக்காங்க இவரை. அடுத்தது செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்காக்கும் நந்தா விளக்கணையே நாயகியே முந்தை மொழிக்கெல்லாம் முத்தவளையே மூவேந்தர் அன்பே எழில் மகவே. இந்த உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் மரமாகும் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தரவும் நீ வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்குணல் ஆரம் நீ யாவும் நீ அப்படின்னு அரங்கன் சொல்லியிருக்காரு.